ஹலோ காய்ஸ், இன்றைக்கி வந்து பேரட் எப்படி ட்ரா பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் அதுக்கு வந்து ஒரு குட்டியாக இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் ட்ரா பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்குள்ளே இன்னொரு குட்டி சர்க்கிள் வந்து ட்ரா பண்ணி ஒரு டாட் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ ஃபேஸ்லேருந்து நீங்கள் லைட்டாக வந்து ஒரு எஸ் கர்வ் வந்து கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்லாண்டிங்காக ஒரு எஸ் கர்வ் கொடுத்துட்டு அண்ட் அதோட இந்த சைட் வந்து ஒரு சி கர்வ் கொடுத்து இந்த எஸ்யும் சியும் வந்து இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பார்க்க வந்து உங்களுக்கு ஒரு பைஸ்லி டிசைன் மாதிரி இருக்கும். அண்ட் இதுக்குள்ளே இன்னொரு லைன் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துக்கிறேன். அண்ட் இப்போ ஃபேஸ்லேருந்து நீங்கள் வந்து ஸ்லாண்டிங்காக வந்து ஒரு லைன் வந்து கொண்டு வாங்க. இந்த மாதிரி கொண்டு வந்துட்டு லைட்டாக வந்து இந்த இடத்துல ஒரு கர்வ் கொடுத்துக்கோங்க. கர்வ் கொடுத்து இது ரெண்டையும் வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ ஒரு லைன் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. லைன் ட்ரா பண்ணி இந்த இடத்துல ஒரு குட்டியாக வந்து ஒரு ஸ்ப்ரில் கொடுத்துட்டு அகெயின் இன்னொரு லைன் ட்ரா பண்ணி ஒரு டாட் வச்சுக்கோங்க. அண்ட் இப்போ வந்து ஃபெதர்ஸ்க்கு வந்து லைட்டாக ஸ்லாண்டிங்காக வந்து ஒரு கர்வ் கொடுத்துக்கோங்க. அகெயின் இன்னொரு ஸ்லாண்டிங்காக ஒரு கர்வ் கொடுத்துக்கோங்க. அண்ட் இப்போ சென்டரில் வந்து ஒரு லைன்